சார் நம்ம நண்பன் வந்து ஹெல்ப் கேட்கலாம் சார், நம்ம கேட்கலாம். அந்த நண்பன் கொடுக்கணும்ல சார், அப்படி ஒரு நண்பன் நமக்கு வேணும்ல சார். நம்ம எல்லாமே யதார்த்தமான நண்பர்கள் தான் நம்ம பக்கத்தில் வச்சிருக்கோம். நம்மள மாதிரியே ஒரு நண்பர்கள் கஷ்டப்படுறவங்க தான் சார் வச்சிருக்கோம் நம்ம. ஸோ அப்போ அந்த நண்பர்கள்ட்ட நம்ம கேட்க முடியாது. நம்ம எதிர்பார்க்குற எல்லா நட்புகிட்டையும் நம்ம எதிர்பார்க்க பண உதவி கிடையாது சார். அந்த பணம் நம்ம யார்ட்டையுமே நம்ம கேட்கறதே கிடையாது. நண்பன் பக்கத்தில் நின்னா போதும் சார். சப்போர்ட் தான் நம்ம எதிர்பார்ப்போம். இருந்தா அவங்க கொடுக்க போறாங்க, இல்லாட்டினாலும் நம்ம ஒன்றும் நம்ம நாளைக்கு வந்து அவன் நினைச்சிடக்கூடாது நம்ம இதுக்கு தான் வந்திருக்கோம், இதை கேட்க போறோம் அப்படின்றது. நம்ம பண்ண தப்ப, நம்ம பண்ண ஒரு விஷயத்த நம்ம தான் சரி செஞ்சோம். அப்ப நண்பர்கள் இருந்தாலுமே நம்ம வந்து நண்பரை என்ன எதிர்பார்க்கிறோம், நம்ம நம்ம ஒரு கஷ்டமா நிற்கும் போது கூட தான் நிக்கணும். எனக்கு உதவி செய்ய வேண்டாம், நீ நின்னா போதும், ஆறுதல் சொல்லு. உதவிக்கும் ஆறுதலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார். இப்ப ஆறுதலா பக்கத்தில் நின்னா ஒருத்தர் இருக்கா, நமக்காக ஒருத்தர் நிக்கிறாங்க, நம்ம 10 பேர் அடிக்கலான்ற